ஹாய் கைஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம கொடுத்துட்டு இருக்க இந்த ஃபாக்ஸின் கேபினெட்டோட லுக்கு. ஸோ கேபினெட்டோட ஒர்த்து பார்த்தீங்கன்னா வெறும் 2700 தான். ஃப்ரண்ட்டில் ஆர்ஜிபி ஸ்ட்ரிப்பு, ஸோ பேக்கில் ஒரு ஏஆர்ஜிபி ஃபேனு, சைடு ஃபுல் டெம்பர் கிளாஸு. ஸோ இது போக பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டில் நீங்கள் இன்னொரு 3 ஏஆர்ஜிபி ஃபேன் மாட்டிக்கலாம், அதுக்கான ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. ஸோ மேலே பார்த்தீங்க அப்படின்னா 240 ml வரைக்கும் ரேடியேட்டர் கூலிங்கும் மாட்டிக்கலாம் நீங்கள். ஸோ இப்போ இது ஒரு கஸ்டமருக்கு பிசி பில் பாய் போகுது. கிட்டத்தட்ட கஸ்டமருக்கு 50,000 பட்ஜெட்டு. CPU மட்டும் கிடையாது, CPU 24 இன்ச் ஏசரோட அல்ட்ரா ஸ்லிம் ஐபிஎஸ் மானிட்டரு, கீபோர்ட் மவுஸ் யூபிஎஸ் கம்ப்ளீட்டாக ஃபுல் கிட்டு ஒரு 50K பட்ஜெட்டில் கஸ்டமருக்கு ரெடியாகி போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கு நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இன்டெல் i5 10400F ப்ராசரு. ஸோ 8GB ரேமு, சிலிக்கான் பவரோட நம்ம எப்போ யூஸ் பண்ணக்கூடிய ஒரு 256GB Gen 3 NVMe SSD, ஸோ ஒரு ஜொட்டாக்கோட 2GB கிராஃபிக்ஸ் கார்டு, ஸோ ஃபாக்ஸினோட ஒரு 250 வாட்ஸ் கேமிங் SMPS கம்ப்ளீட்டாக ஃபுல் செட்டும் ரெடியாகி போய்ட்டுருக்கு. இன்னும் ஏகப்பட்ட செட்டிங்ஸ் இருக்குது. எல்லாத்தையும் முடிச்சு தான் கஸ்டமர் பேக் பண்ணி அனுப்புவோம்.